ஃப்ரெண்ட்ஸ், ஹாப்பி சண்டே. சண்டே எங்கள் வீட்டில் இப்போ ஒரு ஸ்பெஷலும் கிடையாது மக்களே. நான் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா காட்டிட்டாரேன். நான் என்ன தெரியுமா பண்ணிட்டு இருக்கேன், காலிஃப்ளவர் 65 பண்ணிட்டு இருக்கேன். பாருங்களேன் அப்படி பொரிஞ்சிட்டு இருக்கேன். காலிஃப்ளவர் பொரிச்சு எடுத்தாச்சு. நல்லா இப்படி வந்திருக்கு, மசாலாலாம் பிரியாமல் வந்திருக்கு. இதுக்கு மசாலா வந்து கிருஷ்ணா அந்த காலிஃப்ளவர் பொடி இருக்கும், அதை வாங்கி தான் பொரிச்சேன். இப்படி இதே வச்சுட்டு ஒரு நல்ல ஒரு காபி போட்டு குடிக்கணும். காஃபி போட்டுட்டு காலிஃப்ளவர் பக்கத்தில் வச்சு சாப்பிட போகிறேன், குடிக்க போகிறேன். காஃபி போட்டுட்டு காட்டுறேன். பொரிச்சு காஃபியும் போட்டாச்சு, குடிச்சிட்டு ரொம்ப டேஸ்ட்டு மக்களே, நல்லாயிருக்கு. காஃபி